Welcome to Kutty Vaalu. வாங்க banana pancake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் நெய், பால், அப்புறம் முட்டை, அப்புறம் பேக்கிங் சோடா, பனானா, சர்க்கரை, கோதுமை. இப்போ நம்ம குக் பண்ணி இப்ப என்ன சமைக்க போறோம்? pancake. எனக்கு பிடிச்சது குட்டி மாது. நம்ம என்ன பண்ணணும்? இப்போ பனானாவை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். மேஷ் பண்ணிக்கணும்னா என்ன? அமுத்திக்கணும். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. பனானா நல்லா மேஷ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நல்லா மேஷ் பண்ணிட்டு கோதுமை பால் ஊற்றி கோதுமை போட்டு பனானா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். வெரி குட். தெரியுது. நெய் போட்டு முட்டை போட்டு இது போட்டு பட்டர், அது 2 டேபிள்ஸ்பூன் பட்டர் வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, இப்போ இது என்னது? அது பேக்கிங் சோடா. கொஞ்சம் போட்டுக்கணும்ல, கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம், பட்டர் போட்டுக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து கையில கூட மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்ல செய்யறதுனால நம்ம கையில கூட மேஷ் பண்ணிக்கலாம். இல்லனா சம்டைம்ஸ் பிளெண்டர்ல போட்டு அரைச்சிக்கலாம். கோதுமை மாவு போட்டுக்கலாம். நம்ம மைதா கூட யூஸ் பண்ணுவாங்க, பட் நம்ம குட்டீஸ் சாப்பிடறதுனால கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டுக்கலாம், பால் போட்டுக்கலாம். இது கூட பனானா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இது போட்டுக்கலாம், அப்படியே முட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படி என்ன பண்ணலாமா? எக் வந்து ஒரு எக் எடுத்துருக்கோம், அது நல்லா பீட் பண்ணிக்கணும். பச்சைக்கு சாப்பிடுறீங்களா? இப்ப எக் இதுல மிக்ஸ் பண்றோம். எக் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பால் போடணும். வெரி குட். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பால் ஆட் பண்ணலாம். ஏன்னா நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பால் போட்டுக்கலாம். அப்புறம் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டுட்டு நமக்கு இன்னும் கொஞ்சம் மில்க் தேவை. கொஞ்சம் மில்க் போட்டுக்கலாம். மம்மி சாக்கு சாப்பிட்டல. சாக்கு சாப்பிட்டா மம்மி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சி நீங்க மாத்திக்கலாம். ஓகே, உங்களுக்கு மில்க் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப் மில்க் எடுத்திருந்தேன், அது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் நம்ம மில்க் சேர்த்துக்கலாம். இப்போ பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பட்டர் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா சாஃப்டா இருக்கும் பேன்கேக். அதுக்காக பட்டர் ஆட் பண்ணுறோம்.
மில்க் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மாமி. ஷோர் செல்ல குட்டி. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம் மாமி. தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஆமா மாமி, தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிளெண்டர்ல போட்டு அரைச்சிட்டோம்னா கூட இன்னும் கொஞ்சம் நீட்டா நமக்கு லம்ஸ் இல்லாம வரும். இப்போ நம்ம இப்போ நான் இதை வந்து பிளெண்டர்ல நல்லா அடிச்சு எடுத்துட்டேன். இப்போ பேட்டர் கன்சிஸ்டன்சி ரொம்ப நல்லா வந்திருக்கு. எந்த லம்ஸும் இல்லை. ஓகே ஓகேவா? ஓகே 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 ஓகே. என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. இப்போ நமக்கு பேட்டர் கன்சிஸ்டன்சி பாருங்க நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வரணும். ஆன் பண்ணிட்டு இப்போ பட்டர் அந்த கப்லயே இன்னும் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கு. அதே பட்டர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை லைட்டா பட்டர் இதுல தடவிடலாம். தடவிட்டு ஒரு கரண்டி இதை எடுத்து மாவு எடுத்து இங்க ஊத்திக்கணும். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊத்திக்கலாம். ஊத்திட்டு சிம்ல வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா நமக்கு மேலையும் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கு. கொஞ்சம் இப்ப நல்லா குக் ஆயிருக்கு. நம்ம அதனால இதை டர்ன் பண்ணி போடணும். அப்புறம் இப்படி வச்சுக்கோங்க. குட்டி வாலுக்கு பனானா பேன்கேக் சூடா இருக்கு, தொட்டுறாதீங்க. ஆறுனோனே சாப்பிடலாம். நம்ம அதுக்குள்ள இன்னொரு பேன்கேக் போட்டுடலாம். ஓகே? ஆமா. ஓகே ஓகே. எஸ். மறுபடியும் பட்டர் தடவிட்டு மாவு கலக்குறீங்க. நல்ல சாஃப்டா இருக்கா மிக்ஸ் பண்ணனால. மிக்ஸ் பண்ணனால சாஃப்டா இருக்கு. நல்லா மம்மி பனானா மில்க் ஷேக் ஆக்கிட்டீங்களா நீங்க? பேன் கேக். ஓகே. பனானா பேன்கேக் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இப்போ நம்ம பனானா கேக் பேன்கேக் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். குட்டி வாலு, வாவ் எவ்வளவு சாஃப்டா இருக்கு, சூடா இருக்கு. அம்மா ஊதி உங்களுக்கு தரேன். ஓகே. ஓடியாங்க ஓடியாங்க சோறு ஓடாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எப்படி இருக்கு குட்டி வாலு? நல்லா பெரியவாளு. நல்லா இருக்கா? யம்மி யம்மி. எஸ் பெரியவாளு. எஸ். தேங்க்யூ சின்ன வாலு. நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்றேன். ஓகே. யம்மி யம்மி. யம்மி குட்டி வாலுக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய். Awesome. Awesome mummy. Yummy mummy. ப்ளீஸ் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தேங்க்யூ. Bye. Bye. Bye everyone. Please like, share and subscribe Cook with Kutty Vaalu.